ஹாய் ஆல், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் தான் பார்க்க போகிறோம். என் ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி கொஞ்சம் நாள் ஆகிடுச்சு. ரொம்பவே கிளட்டராக இருந்துச்சு. ஸோ இப்போ என்னோடய ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஓவர்வியூ பார்த்துடலாம் வாங்க. ஸோ பொருளெல்லாம் அங்கங்கே இருக்குது. அதே மாதிரி நிறையா க்ராசரி காலி ஆகிடுச்சு. பால், எக்கு அந்த மாதிரி நிறையா ஐட்டம் காலி ஆகிடுச்சு. ஸோ அடுத்து இதை நான் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிவிட்டு நான் எல்லா பொருளையும் அடுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இது ஃப்ரீசர் ஏரியா. ஃப்ரீசர் ஏரியாவில் நான் மோஸ்ட்லி காய்கறி ஸ்டோர் பண்ணனால கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. பட் அந்த புளி பேஸ்ட்டெல்லாம் நான் ஒரு கண்டெய்னரில் போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரீசர் டோரில் நான் நிறையா பொடி சேவ் பண்ணியிருப்பேன், இந்தியாவிலேருந்து கொண்டு வர பொடி எல்லாத்தையும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லா பொருளையும் வெளியில் எடுத்துக்கிறேன். ஸோ வெளியில் எடுத்துகிட்டு நான் அந்த ட்ரேஸ் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்க போகிறேன். பார்த்திங்கன்னா எல்லா பொருளும் அங்கங்கே கீழே சிந்தி கொட்டி அந்த மாதிரி கிடந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு டவல் வச்சு நான் அந்த ட்ரே எல்லாம் லைட்டாக அந்த ட்ரே மேலே இருக்க க்ரம்ஸ் எல்லாம் தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ரே எல்லாத்தையும் நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ண போகிறேன். ஸோ நான் ரொம்ப நாளாக இந்த ஃப்ரிட்ஜில் லைனர் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் ஆனால் அந்த லைனர் யூஸ் பண்ணால் எப்படி ஈஸியாக இருக்குமா பொருள் வைக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு அப்படின்ட்டு ஒரு டவுட்டாகவே இருந்தது. அதனால தான் நான் லைனர் போடவே இல்லை. நீங்கள் யாராவது ஃப்ரிட்ஜில் லைனர் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குமா அப்படின்னும் சொல்லுங்கள். ஸோ இப்போ நான் அந்த ட்ரேஸ் எல்லாத்தையும் நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதை டவல் வச்சு நல்லா தொடச்சி ட்ரை பண்ணிக்க போகிறேன். நான் வாஷ் பண்ணி முடிக்க அன்வி வாங்கிட்டு போனால் அவள் டவல் வச்சு துடைக்கிறேன்னு. அதனால நான் அவள்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்ருந்தேன். ஸோ இன்றைக்கி எனக்கு அன்வி தான் லிட்டில் ஹெல்ப்பர். அவளால் முடிஞ்ச வரைக்கும் அதை தொடச்சிட்டு இருந்தா. குட்டி குட்டி பேப்பராக கிழிச்சு அதை தொடச்சிட்டு இருந்தா. ஸோ இதெல்லாம் அப்படியே விட்டால் ட்ரை ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அப்படிங்கிறதுக்காண்டி நான் ஒரு பேப்பர் டவல் வச்சு அதை நீட்டாக அந்த தண்ணியெல்லாம் தொடச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ அடுத்து அந்த 2 பெரிய வெஜிடபிள் பின்ஸ் இருக்கும் இல்லையா, அதை நான் நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வெஜிடபிள் பின்ஸ் ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. ஏன்னா நம்ம காய்கறியெல்லாம் நம்ம அப்படியே போடுறதுனால அதில் நிறையா அழுக்கு இருந்தது. இது கழுவுறதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் புல் அவுட் டேப் இருந்துச்சு. மோஸ்ட்லி யூஎஸில் எல்லா ரெண்டல் ஹவுஸ்லேயும் இந்த மாதிரி புல் அவுட் டேப் இருக்கும் சிங்கில். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி பெரிய பெரிய பாத்திரம்லாம் கழுவும் போது. என்னோடய பழைய வீட்டில் எனக்கு இந்த புல் அவுட் டேப் இல்லை. ஸோ அந்த டைம் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு இந்த மாதிரி பாத்திரம்லாம் கழுவுறதுக்கு. ஸோ அடுத்து நான் இந்த வெஜிடபிள் பின்ஸை நல்லா பேப்பர் டவல் வச்சு தொடச்சிக்கிறேன். ஸோ இப்போ இந்த மெயின் கம்பார்ட்மெண்ட்டை நான் ஒரு வெட் டவல் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் வாஷ் பண்ணி வச்சுருக்க எல்லா அந்த ரேக்கையும் இதில் மாட்டிக்க போகிறேன். ஸோ நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கம்பார்ட்மெண்ட்டாக பண்ணுறேன். ஏன்னா மொத்தமாக நம்ம எடுத்து போட்டோன்னா சம்டைம்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. அப்புறம் எல்லாமே வெளியில் இருக்கிற மாதிரி ஆயிரும். அதனால நான் ஃபஸ்ட்டு மெயின் கம்பார்ட்மெண்ட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிட்டு அதை ஃபுல்லாக அடுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்து ஃப்ரிட்ஜோட டோரில் இருக்க பொருள்லாம் வெளியில் எடுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணோன்னா நம்மளுக்கு அட் அ டைமில் நிறையா பேர்டனாக இருக்காது. அதே மாதிரி நம்ம சப்போஸ் அன்னைக்கே முடிக்க முடியலன்னா நம்ம அடுத்த நாள் கூட முடிச்சுக்கலாம். அதுக்காண்டி தான் நான் இப்படி பண்ணுறேன்.
இப்போ வந்து இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். பார்க்கவே ரொம்ப பளிச்சுன்னு இருந்துச்சு. இப்போ அடுத்து நான் வந்து எல்லாத்தையும் அடுக்கிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பால் வந்து ஒரு சைடு ஃபுல்லாக பாலாக அடுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த டொமேட்டோக்கு வந்து நான் ஒரு ட்ரே மாதிரி வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்துட்டு அந்த டொமேட்டோஸ் எல்லாம் நான் ஃபில் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ட்ரேயில் வச்ச டொமேட்டோ வந்து கொஞ்சம் நாளைக்கு கெடாமல் ரொம்ப நல்லாயிருக்கு. மேலே இருக்க ஷெல்ஃபில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற பொருள்லாம் வந்துட்டு ஹேண்டியாக மேலே வைக்கிறேன். கீழே வந்து ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். ஃப்ரூட்ஸ் வந்து நாங்கள் வந்து நிறையா கன்சியூம் பண்ணுறதுனால நான் கீழே வந்து ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். அடுத்து வந்து வெஜிடபிள் பாக்ஸை ஃபில் பண்ணுறேன். ஸோ அடுத்து வந்து இது ஃப்ரிட்ஜோட டோரு. இதை வந்து இப்போ நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இதில் இருக்க பொருளெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு அதோட அந்த பின்ஸையும் எடுத்து நான் வாஷ் பண்ண போகிறேன். ஸோ இந்த டோர்லேயும் பார்த்திங்கன்னா நிறையா அழுக்கு இருந்துச்சு. அங்கங்கே சின்ன சின்ன க்ரம்ஸு, அந்த மசால் பொடி எல்லாமே அங்கங்கே கொட்டியிருந்தது. ஸோ எடுக்க முடிஞ்ச எல்லா பீன்ஸையும் நான் எடுத்துட்டேன். எடுக்க முடியாத அந்த இதை மட்டும் நான் ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சிக்கிட்டேன். ஸோ நான் வந்து எதுக்கு இந்த க்ளீனிங் வீடியோ போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா, நிறையா டைம் வந்து நான் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு க்ளீனிங் வீடியோ ப்ளே பண்ணிவிட்டு பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இல்லாட்டி நம்ம ஏதோ தனியாக ரொம்ப மொனாட்டனஸாக க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி க்ளீனிங் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி க்ளீனிங் வீடியோலாம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்கும். ஸோ அடுத்து வந்து இப்போ ஃப்ரீசர் டோரில் இருக்க எல்லா மசால் பொடியும் எடுத்துக்கிறேன். என்னோடய ஃப்ரீசர் டோரில் பார்த்திங்கன்னா நிறையா இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த மசாலாஸ்லாம் ஸ்டோர் பண்ணியிருப்பேன். நான் வந்து ரொம்ப நாளைக்கு வரும் அப்படிங்கிறதுனால. ஸோ வீட்டில் அரைச்சி கொடுத்த பொடி எல்லாமே இங்கே தான் ஸ்டோர் பண்ணியிருப்பேன். அதனால் ஃப்ரீசர் டோர் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரொம்ப மசால் பொடியாக கொட்டி இருந்துச்சு. ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா மஞ்சள் பொடி அந்த கரையெல்லாம் வந்து ஈஸியாக போகலை. அதே மாதிரி இந்த ஃப்ரீசர் டோரில் இருக்க அந்த பாக்ஸ் வந்து ரிமூவபிளாக இல்லை. ஸோ நான் வந்துட்டு அங்கேயே போய் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஸோ அடுத்து வந்து இந்த ஃப்ரீசர் டோரில் நான் எல்லா மசால் பொடியும் வந்து அடுக்கிக்க போகிறேன். ஸோ இதுதான் வந்து என்னோடய மெயின் ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட். நான் வந்து நிறையா ஸ்டேபிள்ஸ் வந்து இங்கே ஸ்டோர் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி என்னோடய வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு சின்ன சின்ன பாக்ஸில் இப்படி ஸ்டோர் பண்ணியிருப்பேன். இதை வந்து நான் இன்றைக்கி எதுவுமே பண்ண போகிறதில்ல. அந்த புளி பேஸ்ட்டை மட்டும் நான் ஒரு ஜிப்லாக்கில் போட்டு நீட்டாக அடுக்கி மட்டும் வச்சுட்டேன். ஸோ இதுதான் ஓவரால் லுக்கு ஆஃப்டர் க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசிங். எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு பெரிய வேலை முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்காண்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.